பிரவீன், இந்த வாரம் எங்க அம்மா வீட்டுக்கு போலான்னு இருக்கேன்டா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாண்டிச்சேரி போக பிளான் பண்ணிருக்காங்க டி. இப்ப என்ன அவசரம்? இந்தியாவுல வேற இருக்கு. அடுத்த வருஷம் அட என்னங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? என் பொண்டாட்டி எனக்காக வீட்டுல எவ்வளவு வேலை பாக்குறா தெரியுங்களா? என்னமோ வாங்க போற சொத்து வந்து பசங்க பேர்ல மட்டும்தான் எழுதணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் முடியாதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பா என் ஒய்ஃப் பேர்ல தான் வந்துட்டு எழுதணும். எனக்கு எப்பவுமே வந்துட்டு பையனும் பொண்ணும் ஈக்குவல் தான். உண்மையாவாப்பா? யார்கிட்ட பேசிட்டு இருக்க? உங்க அப்பா கிட்ட. என்னங்க அல்வா வாங்கிட்டு வரலையா? ஐயோ மறந்துட்டமா. எங்க அம்மா ஒரு சதிகாரி, என் தங்கச்சி ஒரு ஓடுகாரி. ஏன் அவங்களை திட்டுறீங்க? இல்ல என் ஃபேமிலி திட்டினாதான் உங்க அல்வா சாப்பிட்ட மாதிரி இருக்கும்ல. அல்வா விட சூப்பரா இருக்குங்க. இந்த உலகத்துல உங்க மனைவி உங்க கூட இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் கண்டு பயப்படாதீங்க. ஏன்னா அவளை விட பெரிய பிரச்சனை இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. பிரிக்க முடியாதது என்னவோ பொய்யையும் புருஷனையும், பிரிய கூடாதது குடும்பத்தையும் குழந்தைகளையும், சேர்ந்தே இருப்பது சரக்கும் ஃப்ரெண்ட்ஸும், சேராதிருப்பது சொந்தமும் பந்தமும். சொல்லக்கூடாதது இன்னைக்கு மட்டும் குடிங்க, சொல்லக்கூடியது இன்னைக்காவது குடிக்காம வாங்க. பார்க்க கூடாதது ஒயின் ஷாப்ப, பார்த்து ரசிப்பது குழந்தையோட சிரிப்ப. நாடகம் என்பது இனிமே குடிக்க மாட்டேன்னு நீங்க சொல்றது. பொய்க்கு நீங்க, உண்மைக்கு நான், அடிக்கு நான், வலிக்கு நீ. அம்மா தாயே ஆள. சன்யா, சின்ன வயசுல எனக்கு அழகான அறிவான பொண்டாட்டி வரணும்னு சொல்லி உண்டில 50 பைசா போட்டேன். அதுக்கப்புறம் தான் நீ வந்த. அப்புறம் நான் கடவுள்கிட்ட கேட்டேன், எதுக்கு கடவுளை இவ்வளவு கொடுத்துக்கீங்க, நீ கொடுத்த 50 பைசாக்கு அவ்வளவுதான்ப்பா வரும்ட்டாரு. ஜான்சன், நான் வாழ்க்கையில வந்ததுக்கு அப்புறம் எப்பெல்லாம் நீ சந்தோஷமா இருந்திருக்க? கண்டிப்பா சொல்லி ஆகணும்னா எச்சி சொல்லு. ஒண்ணு நீ தூங்கும் போது, இன்னொன்னு நான் தூங்கும் போது. உனக்கு பிடிச்ச பொண்ணையே கட்டிக்கோ மாமா என்று கணவரை காதலிக்கு திருமணம் செய்து வைத்து உலக ஃபேமஸ் ஆன மனைவி. பட்டு, என்னுடைய எக்ஸுக்கு வேற உனக்கு கல்யாணமா ஆகல பட்டு. என்னுடைய எக்ஸுக்கு வேற உனக்கு கல்யாணமா ஆகல பட்டு.